பதட்டப்படாதே. உன்னை தனிப்பட்ட முறையில சந்திக்கிறதுக்காக நான் தான் இந்த ஏற்பாட்டை செய்தேன். மகாராஜா, உங்க தங்கை என்ன பார்க்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. தங்கையாவது தமக்கையாவது எனக்கு அப்படி ஒருத்தருமே கிடையாது. உங்ககிட்ட பேசணுங்கிற ஆசையனால இப்படி ஒரு பொய் நாடகத்தை ஆட சொன்னேன். உங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து உங்களையே நம்பி வந்திருக்கிற எங்க கிட்ட நடந்துக்க வேண்டிய முறையா இது? வேண்டாம் மகாராஜா, தயவு செய்து என்ன வெளியே அனுப்பிச்சிருங்க. மோகனா, மெட்ராஸ்ல உன் நாட்டியத்தை பார்த்த அன்னைக்கு என்னையும் என் மனசையும் உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. கலைஞர்களை உங்க கண்களை போல பாதுகாக்க வேண்டிய நீங்களே அவங்க வாழ்க்கையை நாசமாக்கணும்னு முடிவு கட்டலாமா? மோகனா, உன் வாழ்க்கையை நாசமாக்கணும் நான் நினைக்கல. நீ தலையசிச்சா போதும். இந்த மதன்பூருக்கு உன்னை மகாராணி ஆக்கலாம் நினைக்கிறேன். மன்னிக்கணும் மகாராஜா, எங்க கூட வந்திருக்கிற நாதசுர வித்வான் கிட்ட ஏற்கனவே என் மனசு பறி கொடுத்துட்டு வாழ்ந்தா அவர் கூட தான் வாழணும், இல்லைன்னா சாகணுங்கிற முடிவுல இருக்கு. அதனால தயவு செய்து உங்க மனசை மாத்திக்கிங்க. மோகனா, நாடாளுற என்ன விடவா? அந்த நாதஸ்வர வித்வான் உனக்கு உயர்ந்தவனா போயிட்டான். அதுல என்ன சந்தேகம்? என்னைக்கு இருந்தாலும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு முடிவுண்டு. அவருடைய நாதத்துக்கு முடிவே கிடையாது மகாராஜா. போதும் பேச்சு. இந்த நிமிஷத்திலிருந்து அந்த சண்முக சுந்தரத்தை நீ மறந்துடு. ஒரு காலம் முடியாது. உங்க அதிகாரமும் மிரட்டலும் என்கிட்ட நடக்கவே நடக்காது. போகட்டும் பெண்ணாச்சேன்னு கொஞ்சம் பொறுமையா பேசுறேன். பாவம் மகாராஜா வாச்சேன்னு தான் நானும் கொஞ்சம் பணிவா பேசுறேன். மோகனா, எனக்கு ஒரு முடிவு சொல்லாம இந்த இடத்தை விட்டு நீ சுலபமா வெளியே போக முடியாது. நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை காட்டி என்ன விலைக்கு வாங்கிட முடியாது. மோகனா, என்னால முடியாத காரியம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. கிட்ட வராதீங்க. இப்பவே எனக்கு ஒரு முடிவு தெரியணும். அப்பவே என் முடிவை சொல்லிட்டேன். அந்த முடிவை நான் ஒப்புக்கொள்ள முடியாது. என் பரதத்தின் மேல் ஆணையிட்டு சொல்றேன், என்ன நீங்க அடையவே முடியாது. முடியாது. விடுங்க, விடுங்க, விடுங்க. மகாராஜா, கிட்ட வராதீங்க. வந்தீங்க அப்புறம் இந்த மோகனாவை நீங்க உயிரோட பார்க்கவே முடியாது. மோகனா, மதன்பூர் மகாராஜாவான மோகனா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கிற பெரிய பழி ஏத்துக்காதீங்க. திறங்க கதவை, கதவை திறங்க. Well done, Mohana. Well done. I admire your courage. Are you a king? Are you a protector? Are you a ruler? Oh, I am ashamed of your act. Ashrata, don't talk to me. Go and apologize to her. What do you mean? I mean what I mean. ராணி, come on. மோகனா, ஏதோ தவறு நடந்துடுச்சு. நீ புறப்படு. மகாராணி, உங்களுக்கு எப்படி நன்றி தெரிவிக்கிறதுனே எனக்கு தெரியல. That's all right. You can go. வாங்க மகாராணி, வாங்க. என்ன மகாராஜா கூட எல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டீங்களா? இப்படி ஆடம்பரமா ராஜபோகத்தோட வாழணுங்கிறதுக்காக தான் மதன்பூர் வந்தீங்களா? ஆரம்பத்தில இருந்து எனக்கு ஆசை காட்டி மோசம் பண்றதுதான் உங்களுக்கு வேலையா போயிடுச்சா? நீங்க மகாராஜா கூட உல்லாசமா வாழறத நானும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? என்ன இப்படி பழி வாங்கணும்னு எவ்வளவு நாளா காத்து? ஐயோ கடவுளே, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்க? நடந்த சம்பவத்தை விவரமா சொல்றேன், கொஞ்சம் கேளுங்களேன். எதையும் உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு நான் தயாரா இல்லை. நடந்ததையெல்லாம் நானே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். உன் நாடகம் எல்லாம் புரிஞ்சு போச்சு. இனிமேலே நீ என்னை ஏமாத்த முடியாது. யாரு நாடகம் ஆடு? எதுக்காக உங்களை ஏமாத்தணும்? பதட்டத்துல எதையும் தவறான முறையில முடிவு கட்டுறதுதான் ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு பழக்கமா போயிடுச்சு. மிரட்டுறியா? பெரிய இடத்து தயவு கிடைச்சு போச்சுன்னு மிரட்டி பாக்குறியா? மகாராஜா கூட தான் நீ வாழ போறேங்கிற சமாச்சாரத்தை மெட்ராஸ்ல என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே. இந்த கண்டாதியெல்லாம் பார்க்காம நான் எங்கேயாவது தொலைஞ்சு போயிருப்பேன். போதும், அறிவு கட்டத்தனமா பேசாதீங்க. அறிவு கட்டவே நான் சொல்றேன். என்னையா சொல்றேன்? ஜாக்கிரதை, தொலைச்சு என்ன அடிங்க, உங்க கையாலே கொண்டு போட்டுடுங்க. ஆனா சந்தேகப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. அப்புறம் இந்த உலகத்துல நான் வாழவே மாட்டேன். செத்து தொலை. நீ செத்தினா எனக்கு நிம்மதி, உலகத்துக்கு நிம்மதி. அந்த அளவுக்கு என்ன வருத்துட்டீங்களா? உறுதியா சொல்றேன். இனிமே இந்த சண்முக சுந்தர மோகனா கூட வாழ்வான்னு கனவு காணாது. நானும் உறுதியா சொல்றேன். இனிமே மோகனாவும் இந்த உலகத்துல உயிரோட வாழ்வான்னு நீங்களும் கனவு காணாதீங்க.
செத்து தொலை. நான் தான் சொல்றதே, போ, எங்கேயாவது போய் தொலை. என்னை விட்டு போ, போ. செத்து செத்து தொலைக்கிறான். நான் மட்டும் என்ன, நீ செத்துடா.